நெல்சன் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச ஜெயிலர் படம் எல்லா இடத்துல இருந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸோட மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டா போயிட்டு இருக்கு. 3 டேஸ்ல ஜெயிலர் படம் 230 கோடி வேர்ல்ட் வைடா கலெக்ட் பண்ணிருக்கிறதா இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஓவர்சீஸ்ல இருந்து மட்டும் 100 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. தமிழ்நாட்டில இருந்து 3 டேஸ்ல 65 கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணிருக்கு. கேரளால 17 கோடி அண்ட் கர்நாடகால 22 கோடியும் கலெக்ட் பண்ணிருக்கிறதா இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பாக்ஸ் ஆபீஸே சும்மா தூக்கி அடிக்கிற மாதிரி செம்மையான ரெஸ்பான்ஸோட ஜெயிலர் படம் இப்போ வேர்ல்ட் வைடா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இந்த வயசுல ரஜினி சாருடைய ஸ்டைல், அந்த கெத்தான ஸ்கிரீன் பிரசன்ஸ், ஒன் மேன் ஷோவால தியேட்டர்ஸ் எல்லாமே சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. ஜெயிலர் படத்துல கேமியோ அப்பியரன்ஸ்ல மோகன்லால் சார், சிவராஜ்குமார் சார், ஜாக்கி ஷ்ராஃப், சுனில் அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாஸ்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. கிளைமேக்ஸ்ல ரஜினி, மோகன்லால், சிவராஜ்குமார் 3 பேருமே மாசா சிகார் ஸ்மோக் பண்ணிட்டு வர சீன் எல்லாமே தியேட்டர்ஸ்ல சும்மா ஃபயர் மாதிரி வந்திருக்கு. முக்கியமா இந்த டைம்ல ஜெயிலர் படத்துல மெயின் வில்லனா நடிச்ச மலையாளம் நடிகர் விநாயகன் அவரை நம்ம கண்டிப்பா பாராட்டியாகணும். ரஜினி சார் கூட படம் ஃபுல்லா ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ்ல அசுரத்தரமான நடிப்பால மிரட்டியிருக்காரு நடிகர் விநாயகன். அனிருத்துடைய பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே சும்மா அட்டகாசமா பண்ணிருக்காரு. சோ இதுக்கெல்லாம் மெயின் காரணம் நம்ம மாஸ்டர் டைரக்டர் நெல்சன் அவர்கள் தான். நெல்சன் இப்போ சோஷியல் மீடியாஸ்ல எல்லாருமே ரொம்பவே செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. நிறைய பேர் நெல்சனுடைய மிகப்பெரிய ஃபேன்ஸாவே மாறிட்டாங்க. ஒரு பக்கா ஃபேன் பாயா ஒரு விஷுவல் ட்ரீட்டா ஆடியன்ஸுக்கு ஜெயிலர் படம் கொடுத்திருக்காரு நெல்சன். நாளைக்கு சன் பிக்சர்ஸ் ஒரு சர்ப்ரைஸான கார் கிஃப்ட் பண்ண போறாங்க நெல்சனுக்கு. அது என்ன காருங்கிறது நாளைக்கு தான் ரிவீல் பண்ண போறாங்க.